நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் ஹீட்டரில் வந்து ஃபுல்லாகவே பவர் சர்க்யூட் எதுவுமே ஆகலை, உங்களுக்கு வந்து இண்டிகேட் எங்கேயுமே லைட் எரியலை அப்படின்னா என்ன ப்ராப்ளமாக இருக்கும், அந்த ப்ராப்ளத்தை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, ரிட்டன் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னா வாட்டர் ஹீட்டரை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே வந்து பவர் ஆன் பண்ணியாச்சு. பவர் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹீட்டரில் வந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை, எந்த ஒரு இண்டிகேஷனுமே இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஹீட்டரை ஆஃப் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோலில் வந்து நம்ம டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணோம்னா உள்ளே ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு வந்து கட் ஆஃப் ஆகிற சவுண்டு. அந்த கட் ஆஃப் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்ததால இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ உடனே ஹீட்ரு எதுவும் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹீட்டரை கழட்டிட வேணாம். ஒருவேளை நம்ம இங்கே ப்ளக் பாயிண்ட்டில் எதுவும் ஏதாவது உங்களுக்கு பவர் சப்ளை வரல அப்படின்னாலும் கூட உள்ளே வந்து இண்டிகேட்டர் எரியாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்டரை வச்சு செக் பண்ணுறப்ப இண்டிகேட் ஆகுது. ஹீட்டராக இருக்கட்டும், ஹெவி லோடு இழுக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் மேக்ஸிமம் நம்ம ஒரு டஸ்டரை கையில் வச்சுட்டு தான் செக் பண்ணணும். அதே மாதிரி நம்ம எடுத்தோடனே இந்த கையை எதுலேயுமே வச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம டெஸ்டரை வச்சு எங்கேயாவது இண்டிகேட் ஆகுதா, இல்லை எதுலையாவது ஹீட்டரெல்லாம் பவர் சப்ளை வந்து டேரெக்டாக வரும், அது எதுவும் வருதா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். இங்கே அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கே வந்து ஹீட்டரை அப்படியே கழட்டியாச்சு. கழட்டி உள்ளே எதுவும் வயர் சர்க்யூட் எதுவும் எரிஞ்சிருக்கா, ஏன்னா ஓவர் வோல்டேஜ்னால் இல்லை ரொம்ப நேரம் ஹீட்டரை போட்டு மறந்த வாக்கில் அவங்க வந்து ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா ஹீட் ஓவர் ஆகி வயர் எங்கேயாவது மெல்ட் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இங்கே அந்த மாதிரி எதுவும் வயர் மெல்ட் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். இங்கே செக் பண்ணுறப்ப எல்லா வயரும் மேக்ஸிமம் நல்லா இருக்குது. ஏன்னா ஒரு சில வயர்கள் வந்து எங்கிட்டாவது வயரோட திக்னஸ் கம்மியாக இருக்கனால அங்கே ஏதாவது பஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி ஜாக் ஏதாவது லூஸாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து இண்டிகேட் ஆகாது. இங்கே ஜாக் எல்லாமே ஒன்ஸு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பல்பு வந்து உங்களுக்கு ஃபியூஸ் போயிருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி லைட் எரியாது, ஆனால் உள்ளே ஹீட் ஆகும். இங்கே லைட்டு எல்லாமே நல்லா இருக்குது, உள்ளே ஹீட் எதுவுமே ஆகலை. அப்படின்னா வேறு என்ன இருந்திருந்த வாக்கில் இந்த மாதிரி ப்ராப்ளம் டக்குன்னு வருது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணணும்னா, இங்கே உள்ளே ஒரு இண்டிகேட்டர் மாதிரி இருக்கும், அதாவது ஒரு தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் ரிலே மாதிரி இருக்கும். அந்த ரிலேயில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஃப்ரெஷ் சுவிட்ச் ஒன்று இருக்கும். அந்த ரிஃப்ரெஷ் சுவிட்சை வந்து ஒன்ஸ் நம்ம அமுக்கணும் அப்படின்னா உள்ளே போய் அந்த சுவிட்ச் வந்து லாக் ஆகும். அப்படி லாக் ஆகுது அப்படின்னா உள்ளே உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு அந்த இண்டிகேட்டரில் எதுவும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டக்காக இருந்துச்சுன்னா அந்த இது ரிலீஸ் ஆயிரும். இங்கே சேம் அதே ப்ராப்ளம் தான். இங்கே கழட்டி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அந்த சுவிட்சை வந்து ஒன்ஸ் உள்ளே அமுக்கி விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக லாக் ஆகி நின்றுக்குச்சு. இங்கே வந்து இண்டிகேட்டரில் வந்து லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு, ஹீட்டை எல்லாமே நார்மலாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளமும் வந்து ஹீட்டரில் வரும். இதை வந்து நம்மளே அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடலாம். இந்த ப்ராப்ளம்லாம் பார்த்தும் நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியலை அப்படின்னா மட்டும்தான் நம்ம மேக்ஸிமம் ஹீட்டர் வேலை பார்க்குற பர்சனை வந்து கூப்பிட்டு நம்ம என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செக் பண்ணலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்மளால் அந்த ப்ராப்ளம் என்னென்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா மட்டுமே மேக்ஸிமம் ஹீட்டர் வேலை பார்க்குற பர்சனை வந்து நம்ம கால் பண்ணி வர சொல்லி பார்க்குறது ரொம்ப பெஸ்ட்டு.